வணக்கம். ஐஜே ஃபார்ம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பஜ்ஜீஸோட ஏஜ் எப்படி கேல்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் வீட்டிலேயே பஜ்ஜீஸ் வளர்த்தோன்னா அதோட ஏஜஸ் கேல்குலேட் பண்ணுறதுல எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. அதுவே நம்ம பெட் ஷாப்லேருந்து வாங்கிட்டு வரும்போது அதோட சரியான ஏஜஸ் நமக்கு தெரியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களே நிறைய பேர்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணி தான் ஷாப்பில் வச்சுருப்பாங்க. இருந்தாலும் அவங்க விற்கிறதுக்காக நீங்கள் இதை வாங்கிட்டு போனீங்கன்னா ஒரு 1 மந்த்லேயே ப்ரீட் ஆக ஆரம்பிச்சிடும் அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வாங்கிட்டு வந்தப்புறம் அந்த மாதிரி நிறைய கேசஸில் நடக்கிறது கிடையாது. இந்த மாதிரி கேசஸில் நாம் பஜ்ஜீஸோட ஏஜை எப்படி கேல்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளால் போகலாம். நாம் பஜ்ஜீஸோட ஏஜை 2 மெத்தடில் கேல்குலேட் பண்ணலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிப் மெத்தட், இன்னொன்று ஐபால் மெத்தட். ஃபஸ்ட்டு நாம் ஸ்ட்ரிப் மெத்தட் பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்ட்ரிப் மெத்தட் பற்றி பார்த்துட்டிங்கன்னா பஜ்ஜீஸோட தலைக்கு மேலால் ஒரு லைனாக ஃபெதரில் இருக்கும். இந்த லைன்ஸ் வந்துச்சுன்னா அந்த பஜ்ஜீஸோட வயசு பார்த்தீங்கன்னா 4 மாதத்துக்கு கீழால் தான் இருக்கும். அதுவே 4 மாதத்துக்கு மேலால் இருக்க பஜ்ஜீஸுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோ இல்லைன்னா ஒயிட் கலர் ஃபெதர்ஸ் இந்த லைன்ஸை ரீப்ளேஸ் பண்ணியிருக்கும். இந்த மெத்தடை ஒரு நல்ல மெத்தட்லன்னு சொல்லுவாங்க. எதனாலேன்னு பார்த்தீங்கன்னா சில வெரைட்டி பஜ்ஜீஸுக்கு அதோட அடல்ட் வயசுலையும் இந்த லைன்ஸ் இருக்கும். அதனால் நம்ம பஜ்ஜீஸோட ஏஜை கரெக்டாக கேல்குலேட் பண்ண முடியாது. ஆனால் இந்த 2வது மெத்தடான ஐபால் மெத்தட் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரொம்பவே நல்ல மெத்தட். இந்த மெத்தடை வச்சு எந்த வெரைட்டி பஜ்ஜீஸ்க்கும் அதோட ஏஜை ஈஸியாக கேல்குலேட் பண்ணிடலாம். ஐபால் மெத்தடில் பார்த்தோம்னா அதாவது பஜ்ஜீஸ் சிக்ஸ், அதாவது 4 மாதத்துக்கு கீழால் இருக்கிற சிக்ஸுக்கு அதோட கண்ணில் இருக்கிற ஐபால் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே பிளாக் கலரில் இருக்கும். செமி அடல்ட் பஜ்ஜீஸ்க்கு பார்த்தீங்கன்னா அதாவது 4லேருந்து 8 மாதம் வயசாக இருக்கிற பஜ்ஜீஸ்க்கு இதோட ஐபாலை சுற்றி ஒயிட் இல்லைன்னா சில்வர் கலரில் ஒரு ரிங் ஃபார்ம் ஆகிருக்கும். இந்த மாதிரியான ஒரு ரிங் இருந்துச்சுன்னா அந்த பஜ்ஜீஸ் செமி அடல்ட் பஜ்ஜீஸ். அடல்ட் பஜ்ஜீஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த ரிங் கண்ணை சுற்றி ரொம்ப பெருசாகவே இருக்கும், ரொம்ப டார்க்காக. இந்த மாதிரியான ரிங் இருந்துச்சுன்னா அந்த பஜ்ஜீஸோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 8 மாதத்துக்கு மேலால் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமானதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.